நீங்களும் வெல்லலாம் 1 கோடி, கௌன் பனேகா crorepati, இந்த மாதிரியான 1 கோடி ரூபா வரைக்கும் ஜெயிக்கக்கூடிய குவிஸ் ஷோவெல்லாம் நம்ம டிவியில நிறைய பார்த்திருப்போம். ஆனா நான் மட்டும் வெறும் சபாபதினு ஃபீல் பண்ற பலரையும் crorepati ஆக்குறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். இதே மாதிரியான ஒரு கேம் ஷோ அடிப்படையை வச்சு தான் ஸ்லம்டாக் மில்லியனர் படங்கிறது வந்துச்சு. அந்த படத்துல ஹீரோ கஷ்டப்பட்டு விளையாடி 1 கோடி ரூபா ஜெயிச்சிருவாரு. ஆனா அவர் விளையாடினதுக்கு பின்னாடி சந்தேகம் இருக்கு, ஏதோ கோல்மால் பண்ணி தான் அவர் விளையாடி இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு தோச்சு எடுப்பாங்க. கடைசியா அவர் நியாயமா தான் விளையாடி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கதை போவோம். என்ன எதுவும் கேட்காம ஒரு பச்சை புள்ளைய போட்டு துவைச்சு தும்சம் பண்ணிருக்கலாம், ஏன்டா அப்படி? ஆனா இந்த ஸ்லம்டாக் மில்லியனர் கதையவே தூக்கி சாப்பிடுற மாதிரி ஒரு கேரக்டர் ஹூ வாண்ட்ஸ் டு பி அ மில்லியனர் அப்படிங்கிற ஒரு ஷோல கலந்துக்கிட்டு அந்த ஷோல இருந்த அத்தனை பேர் கண்ணுலையும் மண்ணை தூவி ஃபோர்ஜரி பண்ணி 1 மில்லியன் யூரோ அளவுக்கான பணத்தை சம்பாதிச்சது. 2001 ஃபோர்ஜரி மூலமா சம்பாதிச்ச அந்த 1 மில்லியன் யூரோவுடைய மதிப்புங்கிறது இப்போ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 8.5 கோடி ரூபா அளவுக்கு இருக்கும். 8 கோடீஸ்வர நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு ஜெயிக்க வேண்டிய பணத்தை ஒத்த ஷோல ஜெயிக்கிறதுக்கு என்ன கோல்மால் டெக்னிக் தெரியுமா அந்த கேரக்டர் பயன்படுத்துச்சு? இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம், இப்ப போய் பிலிம் காட்டிக்கிட்டு பொறையரிச்சுன்னு பாக்குறீங்களா? இதாங்க டெக்னிக்கே. சார்லஸ் இன்கிராம், இன்ஸ்டாகிராம் உடைய ஷார்ட் ஃபார்ம் மாதிரி இருக்கா, இதுதான் அவரோட பேர். பார்க்கறதுக்கு டம்மி பீஸ் மாதிரி இருந்தாலும் பட்டு பயங்கரமான கில்லாடியா வேலை பார்த்திருந்தாரு சார்லஸ் இன்கிராம். இவர் ஒரு ஆர்மி மேஜர், அதனாலேயே இவர் பண்ண திருட்டுத்தனத்துக்கு மேஜர் ஃப்ராட் அப்படின்னு ஒரு செல்ல பேர் இருக்குன்னா பாத்துக்காங்க. சார்லஸ் இன்கிராம் உடைய ஃபேமிலியே இதே மாதிரியான கேம் ஷோல போய் கலந்துக்கிறதையே தொழிலா வச்சுக்கிட்டு இருந்தவங்களா இருந்தாங்க. அதுவும் ஹூ வாண்ட்ஸ் டு பி அ மில்லியனர் ஷோ தான் அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் ஷோவா இருந்திருக்கு. அவரோட அண்ணன் இதே ஷோல கலந்துக்கிட்டு 32,000 யூரோ வரைக்கும் ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் அவரால் ஜெயிக்க முடியல, தோத்துட்டாரு. அவரோட ஒய்ஃபும் அதுக்கப்புறமா கலந்துக்கிட்டாங்க, அவங்களும் ஹாட் சீட்டுக்கு போனாங்க. அவங்களும் சொல்லி வச்ச மாதிரியே 32,000 யூரோ வரைக்கும் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்களாலையும் தொடர முடியல, தோத்து போயிட்டாங்க. இதெல்லாம் விட நான் எப்படியாவது கலந்துக்கிட்டு ஜெயிச்சு காட்டு வேண்டாம் அப்படின்னு விடாம போராடிக்கிட்டு இருந்தாரு சார்லஸ் இன்கிராம். ஆக்சுவலா இந்த ஃபேமிலிக்குன்னு இல்லை, யூகேல இந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆக ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே ரொம்ப பயங்கரமான வரவேற்பு பெற்ற ஒரு ஷோவா இருந்துச்சு. 2000 இயர்லலாம் இந்த ஷோ அதோட பீக்குக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட 19 மில்லியன் வியூஸுங்கிறது இந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய ஒவ்வொரு எபிசோடுக்கும் இருந்திருக்கு. அதாவது அப்போ இருந்த பிரிட்டிஷ் பாப்புலேஷன்ல 1/3 பீப்புள் இந்த ஷோவை அவ்வளோ விரும்பி பார்த்துருக்காங்க, வெறி குண்டு பார்த்துருக்காங்க. நம்ம ஊர்ல சித்தி சீரியல் ஃபேமஸா ஓடிட்டு இருந்த டைம்ல அவங்க அந்த ஷோக்கு அடிமையா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளவு ஃபேமஸா இருக்கக்கூடிய ஷோவை பார்த்து ரசிக்கிறவங்க ஒரு பேர்னா, எப்படியாவது பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்னும் ஒரு சில பேரா இருந்தாங்க. அதனால ரொம்ப தீவிரமா அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுலாம் இருந்திருக்காங்க. ஏன் சார்லஸ் இன்கிராமே இந்த ஷோல கலந்துக்கிறதுக்காக டெய்லி 20 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் என்ன ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு, ஃபாஸ்டஸ்ட் ஃபிங்கருக்காக ரொம்ப வேகமா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. இவ்வளவு ப்ராக்டிஸ்லாம் பண்ணி எப்படியோ அந்த ஷோல போய் கலந்துருக்காரு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 19 மில்லியன் பேர் பார்க்குறாங்க. அதில் அட்லீஸ்ட் ஒரு 2 மில்லியன் பேராவது போராடி எப்படியாவது இந்த ஷோவில் கலந்துக்கணும்னு முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. அதில் ரொம்ப ரேர்ல தான் வாய்ப்புங்கிறது கிடைக்கும். ஆனால் இந்த ஃபேமிலிக்கு மட்டும் தொடர்ச்சியாக வாய்ப்புங்கிறது கிடைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. அந்த அளவுக்கு இந்த ஷோவுடைய நூக்கன் கார்னர் தெரிஞ்சு எப்படி இந்த ஷோவில் போய் கலந்துக்கணுங்கிற அளவுக்கான டீட்டெயில் ஸ்டடியை அவங்க பண்ணி வச்சிருந்துருக்காங்க. எந்த அளவுக்கு அவங்களுடைய கிரவுண்ட் ஒர்க்கும் பிளானிங் இருந்துச்சுன்னா, இந்த ஷோவில் எப்படி கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு புக்கே எழுதி வச்சிருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்க அதில் எவ்வளவு கில்லாடியாக அவங்க இருந்திருப்பாங்கன்னு. அந்த கில்லாடித்தனத்தால் எப்படியோ போய் அந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாரு சார்லஸ் இன்கிராம். ஹாட் சீட்டுக்கான கேள்வி கேட்கப்பட்டதுமே அதை கரெக்டான ஆர்டரில் பிளேஸ் பண்ணி ஹாட் சீட்லையும் போய் உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அவர்கிட்ட கேட்ட கேள்விகள்லாம் அவர் கோக்குமாக்கா பதில் சொல்ல ஆரம்பிச்சாரு. இருந்த 3 லைஃப் லைன்ல 2 லைஃப் லைன்ல ஒட்டு மொத்தமா காலி பண்ணிட்டார். ஒரே ஒரு லைஃப் லைன் 50-50 லைஃப் லைன் மட்டும்தான் அவருக்கு இருந்திருக்கு. அப்படி இருந்த அந்த டைம்ல அன்னைக்கு டேவோட டைமுங்கிறது முடிஞ்சு போச்சு. அதனால ஷூட்டை மறுபடியும் நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்பஸ் ஆயிட்டாங்க. வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருந்த சமயத்தில் தான் எப்படியோ நமக்கு இந்த சான்ஸ் கிடச்சிருச்சு, மிஸ் பண்ணிடக்கூடாது. 32,000 யூரோ தான் முன்னாடி ஜெயித்தோம், இதில் எவ்வளோ அதிகமாக ஜெயிக்க முடியுமோ ஜெயிச்சிடணும். அதனால் என்ன பண்ணலான்னு காரில் வரும்போது அவரும் அவரோட ஒய்ஃபும் ரொம்ப தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டுருந்தாங்க. கடைசியாக ஒரு முடிவு எடுத்தாங்க. என்ன முடிவு செஞ்சாங்கன்னா, டெக்வென் விட்டாக் அப்படிங்கிற இவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணாங்க.
இவங்க எல்லாருமே ஒரு குரூப்பாக இருக்கிறவங்க. அதாவது இந்த மாதிரியான குஷோவில் போய் கலந்துக்கிறதுக்காகவே பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு கேங் இவங்க. இப்போ வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அந்த மாதிரி அந்த டைமில் ஒரு குரூப்பாக இவங்க இருந்திருக்காங்க. கொஸ்டின்ஸ்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு, இப்படி கேள்வி கேட்பாங்கப்பா, இப்படி பதில் சொல்லிக்கணும்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளேயே ட்ரெயின் ஆகிக்கக்கூடிய ஒரு குரூப் இவங்க. அதில் தான் டெக்மேன் விட்டாக்கும் இருந்திருக்காரு. இந்த விட்டாக் இதே ஷோவில் மறுநாள் நடக்க போகிற ஷூட்டிங்கில் பார்ட்டிசிபெண்ட்டாக கலந்துக்கிறதுக்கு வர வேண்டியதாக இருந்துச்சு. அவருக்கு இங்கிராமுடைய ஒய்ஃப் டயானா ஃபோன் அடித்தாங்க. அவருக்கு ஃபோனை போட்டு, என் புருஷன் ஒரு மக்கு மட சாம்பிராணி ஆன்சர் சொல்கிறதுக்கு ரொம்ப திணறிக்கிட்டு இருக்கான், அதனால் எப்படியாவது ஹாட் சீட்டில் உட்காந்து அவன் கேம் விளையாடிட்டு இருக்கும்போது சுற்றி ஒன் ஆஃப் த பார்ட்டிசிபெண்ட்டாக நீ உட்கார்ந்துருப்ப, கரெக்டான ஆன்சரை சொல்கிறதுக்கு நீ ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பேசி ஒரு திட்டம் ஒன்று போட்டாங்க. அந்த திட்டம் தான் வெறும் இருமலை வச்சு எப்படா 1 மில்லியன் யூரோவை ஏமாத்தி ஜெயிச்சாங்க அப்படித்தானே யோசிக்கிறீங்க? சொல்றேன். மறுநாள் ஷூட்டிங்குங்கிறது ஆரம்பிச்சு அதே பழைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கண்டினியூட்டிக்காக வந்து ஹாட் சீட்ல உட்காந்து விளையாட ஆரம்பிச்சாப்புல இங்கிராம். அதுக்கு முன்னாடி நாள் இந்த ஆள் ஆடின ஆட்டத்தை பார்த்து இன்னும் 2-3 கேள்வியில அவர் காணாம போயிடுவாரு, அடுத்த கண்டஸ்டன்ட்டை நம்ம உட்கார வைக்கிறதுக்கு ரெடி ஆகணும் அப்படின்னு ப்ரொடக்ஷன் டீம் வந்து ரெடியா இருந்துச்சு. அவங்க எதிர்பார்த்தது அப்படிதான். ஆனா கேம் ஆட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அடுத்தடுத்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாப்புல இங்கிராம். இது ப்ரொடக்ஷன் டீமுக்கு டவுட்டை உருவாக்க ஆரம்பிச்சது. ஏன் அவங்களுக்கு டவுட்டுங்கிறது வந்திருக்கணும்? நல்லா விளையாட ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறம் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டாரு, இப்படிதான் யோசிக்கிறீங்க? அதான் இல்லை. ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு எது கரெக்டான ஆன்சரோ அந்த ஆன்சரை படிச்சுட்டு இது ஆன்சரா இருக்க வாய்ப்பே இல்லை, இதை பத்தி எனக்கு தெரியவே இல்லை, இது தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற 3 ஆன்சர்ல தான் கரெக்டான ஆன்சர் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரேடியா பேக் அடிச்சு இல்ல நான் ஏதோ தூக்கி போட்டனோ அதுதான் சரியான ஆன்சர், நான் அதை லாக் பண்றேன் அப்படின்னு கடைசியா சொன்னார். இப்படி ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தார். என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியல, நீங்களே பாருங்க. Number 1, followed by 100 zeros, is known by what name? Google, Megatron, Gigabit, Nanomole. இந்த கேள்வி 1 மில்லியன் யூரோவுக்காக கடைசியா கேட்கப்பட்ட 15வது கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் படிக்கும்போது ஆப்ஷன்ஸ்ல கூகால் அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டதே இல்லை, அதனால அது விட்டுருவோம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டு மீதி இருக்கிற 3 ஆப்ஷன்ல தான் ஆன்சர் இருக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தாரு. I think it's a Nanomole. I don't think I've heard of a Google. Yeah, it's a Google. Yeah. திடீர்னு ஒரு இருமல் சத்தம் வந்த உடனேயே டவார்னு மாத்தி இல்ல கூகாலுங்கிறதே நான் வந்து லாக் பண்றேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க. இதே மாதிரி தான் அவர் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தார். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு கேள்வியை பார்த்தோம்னா 2000 ஆண்டுல Born to Do It அப்படிங்கிற ஆல்பமை வெளியிட்டு ஹிட் அடிச்ச சிங்கர் யாரு அப்படிங்கிற கேள்விக்கு தாங்கிட்ட இருந்த கடைசி லைஃப் லைனான 50-50 யூஸ் பண்ணிட்டார். யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா 2 பேர் தான் இருந்திருக்கு. A1 கிரேக் டேவிட்னு இருந்திருக்கு. அதுல வாயை திறந்து கிரேக் டேவிட்ங்கிற பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. Craig David, I just can't. I don't think I've never heard of Craig David, to be honest. A1 தான் ஆன்சரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு இருமல் சத்தங்கிறது கேக்குது. No, I'll go Craig David. Yeah. உடனே ஆங்கர் வந்து எதுக்குங்க மாத்துறீங்க, திடீர்னு ஏன் மாத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எப்பவுமே 80% ஆஃப் த டைம் என்னுடைய கெஸ் வந்து தப்பா தான் இருக்கும், அதனால அதுக்கு ஆப்போசிட்டா போகலாம் அப்படின்னு யோசிக்கிறேன்னு சொல்லி கிரேக் டேவிட்டை லாக் பண்றேன் அப்படின்னு டைலாக் விட்டார். அதாவது சமாளிக்கிறாராமா. இப்படி தொடர்ந்து அவர் ஒவ்வொரு கேள்விக்கும் எது சரியான ஆன்சரோ அது இல்லவே இல்லை அப்படின்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு ஒரு இருமல் சத்தத்துக்கு அப்புறமா பேக் ஃபயர் அடிச்சு சரியான ஆன்சரை லாக் பண்றதுங்கிறது ஒரு பேட்டர்னாவே நடந்திருக்கு. இதை பார்த்துட்டு தான் அந்த டெலிவிஷன் ப்ரொடியூசர்ஸுக்கு ரொம்ப சந்தேகம் அப்படிங்கிறது வந்துச்சு. சரி, இந்த இருமலை வச்சு எப்படி இதை கிராக் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இது தெளிவாக செஞ்சு முடிக்கிறதுக்கு இங்கிராம் என்ன ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தினார்னா ஒவ்வொரு ஆன்சரையும் 1 by 1 அவர் சத்தமாக படித்தார். எந்த ஆன்சர் சரியான ஆன்சராக இருந்துச்சோ அதுக்கு அப்புறமா தான் இருமல் அப்படிங்கிறது வந்திருக்கு. I think it's Berlin. I don't think it's Paris. I don't think. I'm going to go for Paris. ஆரம்பத்தில் எப்படி இவர் டக்குன்னு ஆன்சரை மாற்றிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு அந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு புரியவே இல்லை. உட்காந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கும்போது தான் கன்சோலில் இருந்து ஆடியோ இன்ஜினியர்ஸ் இருமல் சத்தம் கேட்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. உடனே அந்த இருமல் சத்தம் எங்கே வருது அப்படின்னு தேடுறாங்க.
2 பேர், அதாவது பார்ட்டிசிபெண்ட் அப்புறம் ஹோஸ்ட்டுக்கான மைக்கை தாண்டி ஆடியன்ஸுடைய ரியாக்ஷன்ஸை எடுக்கிறதுக்கும் மைக்ஸ் அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. அந்த மைக்ஸ்ல இருந்து தான் இந்த காஃப் சவுண்டுங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. எங்கேருந்து அந்த காஃப் சவுண்டு வருது அப்படின்னு உட்காந்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போதே சிஇஓவுக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை தயாரிச்சுக்கிட்டு இருந்த நிறுவனத்துடைய சிஇஓவுக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க. அவர் பரவாயில்ல, ஷோ போட்டும் முழுசாக ரெக்கார்ட் பண்ணி முடிங்க, அதுக்கப்புறமா அதை விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் ஷோவை கம்ப்ளீட்டாக ரன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க ஷோ ப்ரொடியூசர்ஸ். அப்படி ரன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போதே யார் இருமுறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. தொடர்ந்து இருமிக்கிட்டே இருந்தது டெக்வென் விட்டாக். அதுக்கப்புறம் ஒரு முறை இன்கிராமுடைய ஒய்ஃபான டயானாவும் இருமுனாங்க. இது எல்லாமே ஏதோ சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறது டெலிவிஷன் ப்ரொடியூசர்ஸ்க்கு நல்லாவே தெரிஞ்சது. கடைசியா 1 மில்லியன் யூரோவை சம்பாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கான செக்குங்கிறத அவருக்கு கொடுத்தாங்க. எல்லா கிளாப்ஸு, செலிப்ரேஷன் இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அவரை தனியாக கூட்டிட்டு போய் ஒட்டு மொத்தமாக செக் பண்ணுறாங்க. அவருடைய ட்ரெஸ்ஸுக்குள்ள இல்லை தலை முடிக்குள்ள ஏதாவது மறைச்சு வச்சு ஆன்சர்ஸை வந்து கம்யூனிகேட் பண்ணி கண்டுபிடிச்சாரா அப்படின்னு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அப்படி எந்த ஒரு மேட்டரும் தெரியல. சரி, ஓகேங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு சந்தேகம் இன்னும் அதிகமானதுக்கு காரணம் என்னென்னா இன்கிராமுடைய ரியாக்ஷன்ஸ் தான். ஏன்னா தொடர்ந்து டஃப்பான கொஸ்டின்ஸுங்கிறது கொடுக்கப்படுது. 1 மில்லியன் அளவுக்கான யூரோவை சம்பாதிக்க வேண்டிய ஒரு காம்படிஷன் இது. கொஞ்சம் கூட பதட்டமே இல்லாமல் அவர் இருக்கார். அவர்கிட்ட பதட்டத்துக்கான சாயல் அப்படிங்கிறதே தெரியல. எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிட போகிறோங்கிற ஒரு நம்பிக்கை தான் அவர்கிட்ட இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காருங்கிறது மட்டும் அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுது. அதே சமயத்தில் இன்கிராம் கப்பிள் ஜெயிச்சு முடிச்சதுக்கப்புறமா அவங்களுடைய மேக்கப் ரூம்குள்ளே போயிருக்காங்க. அங்கே அவங்க பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது அவங்கள போய் வாழ்த்து சொல்கிறதுக்காக போன இந்த ஷோவுடைய ஹோஸ்ட்டுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அவர் வெளியில் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா, ஏன் சண்டை போடுறாங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதாவது 1 மில்லியன் யூரோ ஜெயிச்சதுக்கப்புறமா ஏன் சண்டை போடுறாங்க அப்படிங்கிறது இன்னும் சந்தேகத்தை அதிகமாக்குச்சு. ஷோவோட ஷூட்டிங் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பி போனதுக்கப்புறமா ரெக்கார்ட் பண்ண டேப்ஸை எடுத்து போட்டு இன்ச் பை இன்ச்சாக ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தாங்க டெலிவிஷன் ப்ரொடியூசர்ஸ். அதில் எப்பப்பெல்லாம் இருமல்ங்கிறது வந்திருக்கோ அப்பப்பெல்லாம் ஆன்சரை மாற்றி திருப்பி சொல்லியிருக்காரு இன்கிராம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. ஒட்டு மொத்தமாக 192 முறை இருமல் சத்தம்ங்கிறது அந்த ஷோவுடைய ஷூட்டிங்கில் கேட்டிருக்கு. இந்த 192 இருமல் சத்தத்தில் 36 இருமல் சத்தம்ங்கிறது பார்ட்டிசிபென்ட்ஸ் இருந்த இடத்துல மட்டுமே கேட்டிருக்கு. அந்த 36 இருமலில் 18 இருமலுங்கிறது டெக்வென் விட்டாக் விட்ட இருமலாக தான் இருந்ததுக்கு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் கன்ஃபார்மாக இவங்க ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க அந்த ஷோவுடைய ப்ரொடியூசர்ஸ். அதுக்கப்புறமா அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி போலீஸுக்கு தகவலை தெரிவித்தாங்க. அதே மாதிரி போலீஸ்க்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், உங்களுக்கான செக்கை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்கிராமுக்கும் ஃபோன் பண்ணி தகவலை சொன்னாங்க. இன்கிராம் வந்து இல்லை, இது முழுக்க முழுக்க தவறானது, என் மேலே வைக்கப்பட்ட பொய்யான குற்றச்சாட்டு அப்போவே அதுக்கு மறுப்பு தெரிவித்தார். போலீஸ் விசாரணைங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இவங்க மேலே வழக்குகள் அப்படிங்கிறது போடப்பட்டுச்சு. அந்த வழக்குடைய விசாரணை 4 வாரத்துக்கு நடந்து கிட்டத்தட்ட 1 மாதத்துக்கு மேலே நடந்திருக்கு. அப்படி 1 மாதத்துக்கு மேலே நடந்த அந்த வழக்குடைய விசாரணையில் கடைசியாக இவங்க ஃபோர்ஜரி பண்ணி தான் இந்த கேமில் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு அவங்களுக்கு சிறை தண்டனை அப்படிங்கிறது வழங்கப்பட்டுச்சு. முதல்ல 2 வருஷத்துக்கான சிறை தண்டனைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அது 18 மாதமாக இன்கிராம் தம்பதிகளுக்கு குறைக்கப்பட்டுச்சு. விட்டாக்குக்கு அது 12 மாதமாக குறைக்கப்பட்டுச்சு. அதோடு சேர்த்து ஃபைன் அமௌண்ட்டுங்கிறதும் போடப்பட்டுச்சு. இன்கிராம் ஃபேமிலிக்கு கிட்டத்தட்ட 1,15,000 யூரோ அளவுக்கான பணத்தை கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மேல்முறையீடுக்கெல்லாம் போய் அதை 5,000 யூரோ அளவுக்கு குறைச்சாங்க. ஆனால் இதில் டோட்டலாக அவங்களுடைய பேருங்கிறது டேமேஜ் ஆச்சு. சார்லஸ் இன்கிராமை மேஜர் பதவியிலேருந்து நீங்களே ரிசைன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக லெட்டர் போட்டாங்க ஆர்மியோடைய ஹெட் குவார்ட்டர். அவரும் ரிசைன் பண்ணிட்டு வெளியில் வந்தார். இப்படி வேலையும் போச்சு. கையில் இருந்த காசை கோட்டு செலவுக்கும் அவங்க செலவு பண்ணிட்டாங்க. அதெல்லாம் போக கிட்டத்தட்ட திவாலாகிற நிலைமைக்கு அவங்க போனாங்க. அதோட ஒட்டு மொத்தமாக சமூகத்திலிருந்தே அவங்க விலக்கப்பட்டாங்க. எங்கே போனாலும் அவங்க அவமானப்படுத்தப்பட்டாங்க. இன்கிராமுடைய 3 குழந்தைகளும் ஸ்கூலில் பயங்கரமாக கிண்டல் செய்யப்பட்டாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வீட்டு ஜன்னலையெல்லாம் உடைச்சி வாந்தியை வந்து கவரில் பேக்கெட்டில் போட்டு அதை வந்து அந்த ஜன்னல் வழியாக தூக்கி எறிஞ்சு அவங்கள ரொம்பவே ஹராஸ் பண்ணியிருக்காங்க. ஏமாத்துக்காரங்க, திருடங்க அப்படிங்கிற பேர் தான் அவங்களுக்கு தொடர்ந்து இருந்திருக்கு. விட்டாக்குக்கு நிலைமை இன்னும் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அவர் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு இருந்தார். அந்த வேலையை அவர் ரிசைன் பண்ண வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி
அவருடைய பேரையே மாற்ற வேண்டிய நிலைமைக்கு அவர் போனார். ஏன்னா ஒரு மெடிக்கல் கம்பெனி இருமலை தடுக்கிறதுக்கான மருந்துக்கு விட்டாக் அப்படிங்கிற பேரை வச்சுட்டாங்க. வேற வழியே இல்லாமல் இவ்வளோ அவமானமாக இருக்கேன்னு அவர் பேரையே அவர் மாற்றிக்க வேண்டிய நிலைமைக்கு அவர் போனார். ஆனால் இந்த அளவுக்கு அவமானங்களை அவங்க சந்தித்ததுக்கு அப்புறமா கூட தொடர்ந்து இன்கிராம் ஃபேமிலியும் விட்டாக்கும் நாங்கள் நிரபராதிகள், எங்கள் மேலே ஜோடிக்கப்பட்ட வழக்கு தான் தொடரப்பட்டிருக்கு, நடந்துச்சு, எங்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனைங்கிறது நீதிக்கு புறம்பானது அப்படின்னு தான் சொன்னாங்க. அதை பல பேர் அதுக்கப்புறமான காலகட்டத்தில் ஆமோதிக்கவும் செஞ்சாங்க. ஆமாம், அவங்க மேலே குற்றம் கிடையாது அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கு என்னென்ன காரணம் சொன்னாங்கன்னா, டெக்மன் விட்டாக்கு மெடிக்கல் கண்டிஷன் இருந்துச்சு, அவருக்கு அலர்ஜி இருந்துச்சு, அதனால் அடிக்கடி அவர் இரும தான் செய்வார். அவருக்கு எப்போவுமே இருமல் அதிகமாக இருக்கிற டைமில் தண்ணி அதிகமாக குடிச்சுப்பார். அப்படி தண்ணி அதிகமாக குடிக்கும்போது அவருக்கு இருமலுங்கிறது குறையும். எங்கே போனாலும் தண்ணியவோ ஜூஸையோ எடுத்துகிட்டு போகக்கூடிய பழக்கம்ங்கிறது அவருக்கு இருந்திருக்கு. இதை கோர்ட்லேயும் அவர் சொல்லியிருக்காரு. அந்த சமயத்தில் அடுத்த கேம்லேயே அவர் ஹாட் சீட்டுக்கு போனார். அப்போது அவருடைய இருமலுங்கிறது காணாமல் போயிடுச்சு, அது எப்படி அப்படிங்கிற கேள்விங்கிறது எழுப்பப்பட்டுச்சு. நான் ஹாட் சீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய அளவுக்கு தண்ணி குடிச்சிட்டு தான் போனேன், அதனால் எனக்கு இருமலுங்கிறது குறைஞ்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான கருத்தை சொன்னார். கார்டியனில் இதை பற்றி தெளிவான ஒரு கட்டுரைங்கிறது வந்துச்சு. அதுலேயும் இவங்க இன்னசென்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கருத்தை முன் வச்சாங்க. அதுக்கு சப்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸாக ஜேம்ஸ் பிளாஸ்கெட் அப்படிங்கிறவருடைய கருத்தை கார்டியன் பத்திரிகையில் கோட் பண்ணியிருந்தாங்க. ஜேம்ஸ் பிளாஸ்கெட் இதே மாதிரியான ஒரு குசர், நிறைய கேம் ஷோவில் போய் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பயிற்சியில் ஈடுபடக்கூடிய ஒருத்தர். இதே ஷோவில் கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட 2,50,000 யூரோ அளவுக்கான பணத்தை சம்பாதிச்ச ஒருத்தர். அவர் இவங்க 3 பேரும் இன்னசென்ட் தான், இருமல்ங்கிறது எப்போ வேணால் யாருக்கு வேணால் வரலாம். ஏன் இந்த கோர்ட் வளாகத்தில் இந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருந்த சமயத்திலேயே எப்போல்லாம் இருமல் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாங்களோ அந்த சமயத்துலலாம் சீனியர் சிட்டிசன், அங்கே இருந்த சீனியர் சிட்டிசன்லாம் இருமிட்டு தான் இருந்தாங்க. அந்த வார்த்தையை கேட்டப்பவே அவங்களுக்கு அந்த ட்ரிகருங்கிறது இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஷோவில் 192 இருமல்ங்கிறது பதிவாயிருக்கு. இதே மாதிரியான இருமலுங்கிறது ஒவ்வொரு கேம் ஷோவில் ஒவ்வொரு கண்டஸ்டன்ட் கலந்துக்கிட்டப்போ பதிவாக தான் செஞ்சுருக்கு. அது என்னன்னா, ஏதாவது நமக்கு தெரிஞ்ச கேள்வி அதுக்கான பதில் நமக்கு தெரியும், ஆனால் சொல்ல முடியாது அப்படின்னு இருக்கும்போது நமக்கு ஒரு ட்ரிகர் ஏற்பட்டு அந்த இருமல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்தை அவர் முன்வைக்கிறார். அதை எடுத்து சொல்லி தான் ஒருவேளை இவங்க நிரபராதியாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கருத்தை கார்டியன் பத்திரிகையில் பதிவு செஞ்சுருப்பாங்க. ஆனால் இது எல்லாமே சொல்லப்பட்டாலும் ஃப்ராடுத்தனம் பண்ணி ஜெயிக்கிறதுல இவங்க தான் நம்பர் 1 அப்படின்னு இந்த 3 பேருமே சொல்லப்படுறாங்க. இவங்களுடைய கதையை வச்சு புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கு, நாடகங்கள் போடப்பட்டிருக்கு, டாக்குமெண்ட்ரிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த கப்புள்ஸ் இருக்காங்களா, இன்கிராம் கப்புள்ஸ், இந்த புகழை வச்சு மறுபடியும் இன்னும் ஒரு சில கேம் ஷோஸில் கலந்துருக்காங்க. அதில் இவங்களுடைய கதையை வச்சே கொஸ்டின்ஸ்லாம் கூட கேட்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த வழக்குக்கு கிடைச்ச வரவேற்பை பார்த்துட்டு இன்கிராம் கலந்துக்கிட்ட அந்த ஷோவை டெலிகாஸ்டே பண்ண வேணான்னு யோசித்த டிவி வேற ஒரு முடிவே எடுத்தாங்க. அந்த ஷோவை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அது வழக்கத்தை விட அதிகமான வியூஸுங்கிறது வந்துச்சு. அது ஒரு டாக்குமெண்ட்ரி ஸ்டைலில் அந்த ஷோவை உருவாக்கி டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் இருமலை வச்சு ஒரு கேம் ஷோவில் நடந்த கூத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே அவங்க ஏமாற்றி தான் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை சம்பாதிச்சாங்களா, இல்லை அவங்க ஏமாத்தல, அது எதாச்சியாக நடந்த ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதோடு சேர்த்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை உங்ககிட்ட கேட்குறேன். உங்களுக்கு பிக் பேங் போகரில் போடக்கூடிய கண்டென்ட்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுவீங்களா, ஷேர் பண்ணுவீங்களா, கமெண்ட் பண்ணுவீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா? தண்ணியை குடிங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு கண்டென்ட்டில் உங்களை பார்க்குறேன். பாய்.